குக்கர் விசில மறந்து உணவு வீணாகி போச்சா? இனி அந்த கவலையே வேண்டாம். வழங்குகிறோம் உலகின் முதல் விசில் கவுண்டர் குக்கர், புதிய அல்ட்ரா குரோனோ. அல்ட்ரா என்றால் ஆரோக்கியம். மத்திய மருந்து கட்டுப்பாடு அமைப்பு ஷெட்யூல் கே எனும் பிரிவின் கீழ் 12% ஆல்கஹால் கொண்ட மருந்துகளை தளர்வுகளுடன் விற்பனை செய்ய அனுமதி அளித்திருந்தது. இருமல், சளி உள்ளிட்ட பல பாதிப்புகளுக்கு அதிக எத்தில் ஆல்கஹால் பயன்படுத்தி மருந்துகள் தயாரிக்கப்படுகின்றன. இந்த மருந்துகள் போதைக்காக பயன்படுத்தப்படுவதாக மத்திய மருந்து கட்டுப்பாடு அமைப்பின் கவனத்திற்கு சென்றது. இதையடுத்து மருந்துகளில் ஆல்கஹால் பயன்பாட்டையும் அதன் விற்பனையில் கட்டுப்பாடுகளையும் விதிக்க மத்திய அரசு முடிவு செய்தது. 12%க்கும் மேல் ஆல்கஹால் கலந்த மருந்துகளை தன்னிச்சையாக வாங்கவோ விற்கவோ முடியாது எனும் வகையில் கட்டுப்பாடுகள் கொண்டுவரப்பட்டுள்ளன. மருத்துவரின் பரிந்துரை சீட்டு இல்லாமல் அந்த மருந்துகளை விற்பனை செய்ய முடியாது. இந்த புதிய விதிகள் 2027 ஜனவரி முதல் அமலுக்கு வருகின்றன.